ஹலோ கேமர்ஸ், வெல்கம் டு எஸ்ஆர் கேமர்ஸ் வித் த சிவா அண்ட் சந்தோஷ். இந்த வீடியோ என்ன பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சிறப்பான கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க் மேட்ச். இந்த மேட்ச் வந்து நானும் சிவாவும் தான் போயிருக்கோம். இது பார்த்தா தெரியும் அவனும் கேம் பிளே நாளைக்கே நான் தெரியாதுல்ல. நம்மளும் சிக்னேச்சரே அந்த பன்னி தான். இதை வந்துட்டு ஃபீனிக்ஸ் இந்த நாக்கு வந்தோடனே நாக்கு மூக்குன்னு ஏண்டா சைனிங் ஆஃப் இவ்வளோ நேரமாடா கொடுப்பா, அதுக்குள்ளே அங்கே வர வந்து அடிக்க ஆரம்பிச்சான். ஐயோ 3 பேர் கொத்தா வாட்டலாம் சிவா. இப்போ ஒரு செம்ம ஃபன் எங்க ஓட்டம் ஓடலாம் பாருங்க. எப்பா ஜம்ப் பண்றா வேணத்தை வந்துட்டான் ஒருத்தன். அவன் ஹித்தி ஜெயிக்க வச்சுட்டு ஒன்ட்டா அடிக்கிறான் ஒருத்தன். அதான் நான் பயந்துக்குன்னு வந்தேன். கரெக்டாக ஒன்ட்டா அடிச்சிட்டான். இப்போ செம்ம ஃபன்னு. நல்லா பாருங்க இந்த வீடியோவை. ஏன்னா இந்த மேட்ச் வந்து போன மேட்ச் நம்ம கூட வந்தவங்க வந்து வந்திருப்பாங்க. ஆமாம், போன மேட்ச்சு நாங்கள் வந்து அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணேன். இவன் இந்த ஒரே ஒருத்தன் தான் டே செத்தப்பலே அப்படின்னு சொல்லி ஓடினா அந்த சைடு போயிட்டான். அங்கிருந்து மாடி இங்கிட்டான். டேய் நீ இந்த சைடாடா மறு அப்படின்னு நானும் குத்தான் ட்ரை பண்ண. இங்கிட்ட தானே வருவா வாடா அடிக்க கரெக்டாக வந்து முட்டிக்கிட்டாங்க கையில் வந்துட்டு. இந்த பிரதாப்னு ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் எங்கள் கூட போன மேட்ச் விளாண்டவன். அப்படியே இந்த மேட்ச் இனிமையாக வந்திருந்தான். அப்படியே இந்த மேட்ச் வந்து எங்கள் கூட வந்திருக்கான் ஃப்ரெண்டாக. ஆமாம், எங்களுக்கே திடீர்னு பகி சர்க்காயிடுச்சு. என்னடா கானா கதைங்க திடீர்னு இப்படி பண்ணுறானுங்க அப்படின்னு. நேற்று ஃபுல்லாகவே இப்படி தான் ஆச்சு. எல்லாருமே வந்தவங்களோட மாறி மாறி ஆப்போசிட்டு ஃப்ரெண்ட்ஸு ஆப்போசிட் எனிமி ஃப்ரெண்ட்ஸு மாற்றி மாற்றி தான் வந்திருந்தாங்க. இந்த மாதிரி டெசர்டில் வச்சுருக்கேன்டா. அடிப்பேன் நான் இந்த மேட்ச். இல்லைடா நான் ஒரு கீழ் கூட அடிக்க மாட்டேன். நான் இந்த மேட்ச் நான் தான் அடிப்பேனும். நீனா எஸ் வாய்ப்பு இல்லை ராஜா. என்னை பற்றி என்ன சொல்ல நீ? வாய்ப்பு இல்லை ராஜா, அடிக்க மாட்டேன் சொல்லு. அவங்களே முடிச்சிடுவாங்க. நீனும் அடிக்க மாட்டேன், அவங்களும் அடிக்க மாட்டேன். அவங்களே முடிச்சிடுவாங்க. நான் தான் அங்கே வேகம். ஆமாம், நீ வேகமாக போய் அடிச்சிடுவாங்க பாரு. முடிச்சிட்டேன். 1 kill. பாஸ் புனிதா வந்து அடிச்சான். புனிதா இல்லடா புனித். புனித். ஐயோ வாயில இப்படி வந்து. இந்த மேட்ச் பாருங்க செம்ம இதாக இருக்கும். குரோனோலாம் நீங்கள் போடுவீங்களாடா நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லி அடிப்பேன். குரோனோ நல்லா அடிச்சிடும். டப்புன்னு குரோனோ போய் டென்ஷனே எனக்கு. அப்புறம் அந்த மூமெண்ட்லாம் வேற எல்லாரும் கட்டு போயிடும். அதனால தான் குரோனோ எடுத்தே ஆகணும்டான்னு சொல்லி குரோனோ எடுத்தோம். குரோனோ எடுப்போம்னு சொல்லிட்டு போராடுவோம் எல்லாமே. போராடுவோம் குரோச்சே வாய கொள்ளதே. குரோனோ எடுக்க ஐயோ விட்டுருக்கியா சும்மா வாயதான் இன்னைக்கு கொள்ளது. நான் இங்கே நின்றுட்டு இருப்பேன். இவன் தான் டே அவன் வீட்டுக்குள்ள 2 பேர் வராங்கடா வராங்கடா ஐயோ அப்படின்னு பார்த்தா குரோனோ வச்சு மேலேருந்து 2 பேர் கீழே இருந்து 2 பேரை முடிச்சிடுவேன். ஒருத்தனா 2 பேரை முடிச்சிடுவேன் நான். இவன் போட்ட குரோனோல நான் சேஃபாக நின்றுவேன். எனிமி போட்ட குரோனோல அவன் சேஃபா நிற்கிறதா குரோனோவே போட்டுருது. இல்லை பயப்படுறாங்க நான் சொல்லி ஆகணும். இல்லை என்னன்னா 2 கிலோ வச்சேன் நான் வேகமாக வந்து லூட் அடிச்சு எம்பி வாடி எடுத்துக்கிட்டோம். டேய் எம்பி வாடியை குறாடிங்க. அதே அப்படியே நான் பார்க் பண்ணி அப்படியே இது பண்ணி அப்படியே மொத்தமாக நிறுத்தி விட்டுருவேன். அதனால தான் எம்பி வாடி எடுக்க வேண்டியது. அப்படி இந்த மேட்ச் அப்படியே நான் தான் அழுத்தி விட்டியான். தாஜ் வச்சு அழுத்திட்டான். அழுத்தி பிடி கில்லடி போராடியில் நான் இப்போ மாற்றிட்டேன். என்ன ஒரே கண்டென்ட் சொன்னால் போர் அடியாதா? சரி ஓகே அழுத்தி பிடி இல்லை மாற்றுவோம். ஓடுறா இந்த மேட்ச் தான் சரியான செய்கை வச்சு அந்த பக்கம் ஓடி அதுக்குள்ளேயே அடிப்பைங்க வாங்க. ஐயோப்பா செம்ம கண்டதும் அவங்க அடிக்கிறாங்க அதுக்குள்ளே அடிக்கிறாங்க. ஆமாம் ஐயோ இங்கே ஒருத்தர் இருப்பான். டே ஒன் டேப் வாங்குங்கடா அப்படின்னு எவனும் ஒன் டேப் வாங்க மாட்டேன். ஒன் டேப் எவனும் கரெக்டாக தலையை காட்ட மாட்டாங்க. நம்ம அதான் டேய் காரை மட்டும் போட்டுறேன்டா முடிஞ்சா அடிங்கடா அப்படிங்கிற மாதிரி காரை மட்டும்லாம் போட்டு நின்று எவனும் அடிக்க மாட்டேன். இப்போ வாங்க இவன் ஒருத்தி அடிப்பா. ஆனால் பின்னாடி ஒரு சொல்லுவான் போடு மண்டை சதை ஓட்டுருவேன். 490 ஒன் டேப்டா. 490 ஒன் டேப். நான் அடிச்சதில் 495 போச்சு. ஆமாம் 490 ஒன் டேப்னா மீனி வேற மாதிரி ஆயிடுது. நீ 490 ஓட்டி நீ ஒன்ட்டா படிச்சுக்கேன். மேட்ச் மட்டும் முடிஞ்சு. ஓகே தேங்க்ஸ் ஃபார் வேஸ்டிங் டைம். அடுத்த டே பார்க்க. ஸ்டே சேஃப், ஸ்டே ஹோம். Subscribe to our channel. Bye.